ரசம் மிக மிக முக்கியமான ஒரு பொருள். நம்ம கிட்ட இருக்க உணவுகள்ல ஆக சிறப்பு தமிழ் உணவுகள் எதுன்னு கேட்டீங்கன்னா ரசம் தான் சொல்லுவோம். ரொம்ப அடிப்படையானது. யார் அதை இந்த இடத்துல கொண்டு போய் கரெக்டா வச்சாங்க, அந்த இடத்துல பொசிஷன் பண்ணதே பெரிய விஷயம். நம்ம ரசம்ங்கிற விஷயத்த முதல்ல கொடுக்க மாட்டோம். உணவுக்கு நடுவில் இடையில முதல்ல இனிப்பு சாப்பிட்டுருக்கோம், தலை தித்திப்பு, அதுக்கப்புறம் நல்ல குழம்பு, காய், கீரைன்னு எல்லாம் சாப்பிட்டுருக்கோம். அதை செரிப்பதற்காக மிளகு, சீரகம், பூண்டு, இஞ்சி, எலுமிச்சை எல்லாம் போட்டு ரசம். ரசம்ல பல சுவை இருக்கு. சுவைகளை தாண்டி அந்த மணமூட்டிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்பைசஸ், அதுல சேர்ற இஞ்சி, சீரகம், பூண்டு ஒவ்வொன்றும் மருத்துவ குணம் உடையது. பல மேடைகள்ல திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேன். சில நேரத்தில் ஏன் திரும்ப திரும்ப பேசணும்னா ஒரு 10 பேர் புதுசா வந்திருப்பாங்க.